ரெண்டாவது, ஏசியில் இருக்கிறப்ப நம்முடைய உடல் வெப்பநிலையும் ஒரே சீராக இருக்கும். அதனால் நம்ம ஒரு வேலையை செய்யும்போது சிறப்பாக கவனத்தோடு செய்ய முடியும். தூங்கும்போது கூட நிம்மதியாக தூங்க முடியும். அதனால தான் ஹாஸ்பிட்டலில் இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் ஏசியை பயன்படுத்துகிறாங்க. சீரான, குளிர்ந்த, மாசில்லாத சூழலில் நம்மளுடைய உடல் சீக்கிரம் குணமடையும். அதனால தான் நீங்கள் உடற்பயிற்சி செய்யும்போது கூட ஏசி போட்ட ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போது ரிக்கவரியும் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரிசல்ட்டும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். மூணாவது, ஏசி ரூமில் வெளியிலேருந்து வர சத்தங்கள் குறைவாக கேட்கும். அதனால் நாய்ஸ் பொல்யூஷன்லேருந்தும் நம்ம தப்பிக்கிறோம். ஒட்டுமொத்தமாக பார்த்தா ஏசியில் இருக்கிறது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது தான். சிங்கப்பூர் மற்றும் பல வளைகுடா நாடுகளில் எப்போதுமே ஏசியில் வாழுற மக்கள் நல்ல ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் தான் இருக்கிறாங்க.